ஓகே மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பாலா பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆப் வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட்டு ரிங்டோன் தமிழ் ரிங்டோன் அப்படின்னு ஒரு சிறப்பான ஆப்பை பற்றி தான் இப்போ நம்ம டியூட்டோரியலில் பார்க்க போகிறோம். அதுவும் டெமோ வெர்ஷனோட உங்களுக்காக டாக் பேக் ஸ்பீடு குறைக்கிறது எப்படின்றதையும் இப்போ நம்ம செட்டிங்ஸ்லேயே பார்க்க போகிறோம். ஓகே, லெட்ஸ் கோ டு வீடியோ அண்ட் டோன்ட் ஃபர்கெட் ஃப்ரம் சப்ஸ்கிரைப். எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல டாக் பேக் ஸ்பீடு எப்படி குறைக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு அப்புறம் தமிழ் ரிங்டோன் அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற டெமோ வெர்ஷனை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, முதல்ல டாக் பேக் ஸ்பீடு எப்படி குறைக்கிறதுன்றதை பார்ப்போம். அதாவது மக்களே, அதிக பேர் வந்து ஸ்பீக் தான் வச்சுருப்பீங்க. ஓகே, ஸ்பீக் தான் வச்சுருப்பீங்க. அந்த ஸ்பீக்குள்ளே போய் எப்படி ஃபர்ஸ்ட் குறைக்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். முதல்ல ஆப்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஸ்பீக் டிடிஎஸ் அப்படின்னு வரும். மோர் ஆப்ஷன் பட்டன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்பீக் டிடிஎஸ் செட்டிங்ஸ் அண்ட் ஜெனரல் டிடிஎஸ் செட்டிங்ஸ் அப்படின்னு வரும். ஸ்பீக் டிடிஎஸ்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதிலே உங்களுக்கு தெரியும் ஸ்பீச் ரேட், அதில் டபுள் டேப் பண்ணிட்டீங்கன்னா 14% அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் குறைச்சிக்கலாம். ஓகே, இப்போ ஸ்பீக் ஃபாஸ்ட் குறைஞ்சிடுச்சு. இப்போ புரியும்னு நினைக்கிறேன் சில பேருக்கு. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தமிழ் ரிங்டோன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்புக்குள்ளே போவோம். அதில் என்னென்ன ஆப்ஷன் வருது அப்படின்றத பாருங்கள். லோட் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப லோட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஆப்ஷனாக வரும். அதில் உங்களுக்கு தேவைப்படுற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சில நேரம் ஆடு வரலாம், நீங்கள் அந்த ஆடை ஸ்கிப் கொடுக்கலாம், இல்லை பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஆடு போயிடும். இப்போ பிஜிஎம் ரிங்டோன் அப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை டபுள் டேப் பண்ணுங்கள். இப்படியே ஒரு லோட் ஆகிட்டே இருக்கும். ஒரு பாட்டு நேம் வரும். பார்த்தீங்களா, உங்களுக்கு தேவை சிங்கம் 3, பவர் பாண்டி, போகன். உங்களுக்கு தேவைப்படுறதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த ரிங்டோன் இருக்கும், ஏதாவது ஒரு உள்ளே போவோம். அதை விட முக்கியமான விஷயம், இந்த ஆப் யூஸ் பண்ணும்போது நெட் கனெக்ஷன் இல்லைன்னா இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகாது. பார்த்தீங்களா, இதை டபுள் டேப் பண்ணுங்கள். டவுன்லோடு பண்ணிவிட்டு செட் ரிங்டோன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அலாரமாக, ரிங்டோன், ஃபோன் ரிங்டோனாக எல்லா ஆப்ஷனுமே கேட்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் தாராளமாக கிளிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அக்சஸ் ஆயிரும். யூஸ் பண்ணி பாருங்கள். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாத என்ன மாதிரி ஆட்களுக்கு இது உதவியாக இருக்குது. ஓகே, தேங்க்ஸ் டு வாட்சிங் த வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.